வணக்கம் ப்ரோ, உங்கள் நண்பன் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லெனோவா இன்டெல் கோர் i5 7th ஜென்ரேஷன் சிபி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு i5 7th ஜென்ரேஷன் சிங்கிள் 8GB RAM 500GB ஹார்ட் டிஸ்க் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா NVNV ஆப்ஷனோடு இருக்குங்க. ஸோ மிஷின் வந்து இதுதான் நண்பா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,500 ஒரு CPU. இல்லை நண்பருக்கு வந்து ஒரு HP 19 inch மானிட்டரோடு வேணால் மானிட்டர் பார்த்தீங்கன்னா 4,000 rupees வரும். கீபோர்டு மவுஸு பவர் கேபிள் எல்லாம் சேர்த்து ஒரு 500 வருங்க. இந்த மிஷின் உங்களுக்கு காட்டுற பாருங்க நண்பா, 18,500 வருங்க. i5 7th ஜென்ரேஷன். ஸோ மிஷின் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் ரேம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் 8GB ரேம் இருக்குது. இதில் வந்து மொத்தம் 4 ரேம் ஸ்லாட் இருக்குது. ஸோ மிஷின் வந்து நமக்கு இதுதான் நண்பா மிஷினு. இதில் பார்த்தீங்கன்னா NVNV ஆப்ஷனோடு இருக்குங்க. ஸோ இப்போ இதோட ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க நண்பா. மிஷின் நல்லா ஸ்பீடாக இருக்குங்க. ஸோ பாருங்கள், இன்டெல் கோர் i5 7th ஜென்ரேஷன் 3.4 GHz ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பீடுங்க. 3.4 GHz ஸ்பீடோடு இருக்குது. சிங்கிள் 8GB RAM 500GB ஹார்ட் டிஸ்க்கு. இந்த நண்பர்களுக்கு வந்து SSDO இல்லை MVNVO போடணும் கூட இதில் ஆப்ஷன் இருக்குது, போட்டுக்கலாங்க. சிபியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,500. HP மானிட்டர் 4000. கீபோர்டு மவுஸ் பவர் கேபிள் எல்லாம் சேர்த்துனா உங்களுக்கு 500 வரும். இதில் கீபோர்டு மவுஸ் பவர் கேபிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் புதுசு தான் தருவேங்க. ஸோ அடுத்ததான் பார்த்தீங்கன்னா இது வந்து 6th ஜென்ரேஷன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து i5 6th ஜென்ரேஷன். இது பாருங்க HDMI-யோட வருங்க. ஸோ இது வந்து HDMI-யோட வருது. நண்பர்களுக்கு இந்த டெல் மிஷின் வேணாலும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா i5 6th ஜென்ரேஷன் 8GB RAM 500GB ஹார்ட் டிஸ்க் போட்டிங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17,500 வரும். i5 6th ஜென்ரேஷன். இந்த மாதிரி மிஷின் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 20 மிஷின் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மானிட்டர் நண்பா. இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து HP 19 inch மானிட்டருங்க. ஸோ சேம் நாங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன் அதே மாதிரி அந்த மாதிரி மானிட்டர் தான் எல்லாமே. HP 19 inch மானிட்டர். நண்பர்களுக்கு 19 inch மானிட்டர் வேணால் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட் ஒன்று இருக்கிற மிஷின் பார்த்தீங்கன்னா இது வந்து i5 3rd ஜென்ரேஷன். இதுவும் i5 3rd ஜென்ரேஷன். இது i3 3rd ஜென்ரேஷன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு i3 4th ஜென்ரேஷன், i5 4th ஜென்ரேஷன், i7 4th ஜென்ரேஷன். ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே டெல் மிஷின். ஸோ இந்த மிஷினுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 மாதம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தரேன். ரேம் ஹார்ட் டிஸ்க்கு 1 year வாரண்டி தரேன். ஸோ இந்த டெல் மிஷினுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தர மாட்டாங்க நம்ம யூஸருக்கு. ஸோ நான் வந்து இதுக்கு வந்து 8 மாதம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தரேன். அது போக பார்த்தீங்கன்னா HP-யில் வேணும் HP எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி அது பார்த்தீங்கன்னா வந்து HP இருக்கிறது வந்து 6th ஜென்ரேஷன் சப்போர்ட்டட் தான். i3 6th, i5 6th, i7 6th. ஸோ நண்பர்களுக்கு இந்த மாதிரி மானிட்டர் ஏதாவது வேணும், CPU ஏதாவது வேணும் வாங்கிக்கணும்பா. நம்மகிட்ட நிறைய எல்லா கான்ஃபிக்லையுமே நம்மகிட்ட டெஸ்க்டாப் CPU இருக்குது. அதுபோக நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்காகவும் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெனோவா i3 2nd ஜென்ரேஷன் 4GB RAM 320GB ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வருது. இது i3 2nd ஜென்ரேஷன் 4GB RAM 500GB ஹார்ட் டிஸ்க் போட வருது. இது மெஷினுக்கு பார்த்தீங்கன்னா யூஸருக்கு யாருமே வாரண்டி தர மாட்டாங்க. இந்த மெஷினுக்கு நான் வந்து உங்களுக்கு அதாவது 10 மாதம் இல்லாட்டி 1 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தரேன். இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 7,800 வருங்க. i3 2nd ஜென்ரேஷன் 4GB RAM 500GB ஹார்ட் டிஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதோட பேக் சைடு வியூ. ஸோ மெஷின் எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும், தெளிவாக இருக்குங்க. ஸோ நண்பர்கள் வந்து நம்ம வீடியோ இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. நண்பர்களுக்கு இந்த மாதிரி மிஷின் ஏதாவது வேணால் வாங்கிக்கலாம். நிறைய நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி எந்த மிஷின் வாங்கணும்னு தெரியாது நண்பா. அதனால் இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய மானிட்டர் இருக்குங்க, CPU இருக்குது, எல்லா கான்ஃபிகரையுமே நம்மகிட்ட இருக்குது. நண்பர்களுக்கு இந்த CPU வேணும் இல்லை வேறு எந்த CPU வேணாலும் வாங்கிக்கலாம். அதுவும் நம்மகிட்ட ஒரு சில லேப்டாப் இருக்குது நண்பா. நான் லேப்டாப் அப்பப்போ டெலகிராமில் போடுவேன். நம்மளுக்கு எதாவது வேணால் வாங்கிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நண்பனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, தேங்க்யூ.